पूरा मानव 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 हो गई पूरा प्रोग्राम जहाँ का दिखता है कितना बड़े बड़े दुकान मिला हुआ है सूर्य लेक लगा से और ये ব্ৰিজত ওচৰত থকা মাৰ্কেটখন এইফালে মাৰ্কেট যাব পাৰে এইফালে মাৰ্কেট আছে চাইডেদি যিকোনো মাৰ্কেট এইফালে আছে ইয়াতে দোকানবিলাক বহি আছে পুৰা মানুহ ভিৰ হৈ আছে பொதுமக்கள் அனைவரும் தாங்கள் அருந்திய தண்ணீர் பாட்டில்கள் பிளாஸ்டிக் கவர்ஸ் ஆகியவற்றை பார்க் மற்றும் நினைவிடத்தில் போடாமல் அருகில் உள்ள குப்பை தொட்டியில் போடுமாறு காவல்துறையின் சார்பாக தாங்களை கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் நினைவிடத்தை சுற்றி சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்ளுமாறு காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் அனைவருக்கும் காவல்துறையின் சார்பாக வணக்கம்.